வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஜேசி பில்டர்ஸ். விருதுநகர்லேருந்து சத்யநேசன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது அரசு சிமெண்ட் நம்ம பயன்படுத்தலாமா என்று சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதைத்தான் வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்மளுடைய சேனலை நீங்கள் முதல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எதுக்கு அப்படின்னா அப்போ தான் பில்டிங் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது அரசு சிமெண்ட்டை பயன்படுத்தலாமா என்று சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க, கமெண்ட் கூட பண்ணியிருந்தாங்க. அதை பற்றி சொல்கிறதுக்காக அந்த வீடியோ. இப்போ அரசு சிமெண்ட்டை பொறுத்தவரையில் அது நமக்கு ரேட் கொஞ்சம் கம்மியான ரேட்டில் நமக்கு கிடைக்கிது. அதனால் அதை கேட்குறாங்க நிறைய பேர், அதை யூஸ் பண்ணலாமா, மற்ற சிமெண்ட்டுக்கும் இதுக்கு ஒரு 3ல் 1 பங்கு நமக்கு மிச்சப்படுது. அதனால் இதை பயன்படுத்தலாம். இந்த சிமெண்ட்டுடைய தரம் எப்படி இருக்கும் அப்படிலாம் நிறையா கேட்குறாங்க. இது யூஸ் பண்ணுறதுனால எதுவும் ப்ராப்ளம் வருமா அப்படின்லாம் ஒன்றும் பயப்பட தேவையில்லை. கண்டிப்பாக அதை யூஸ் பண்ணலாம். நாங்களும் ஒரு சில பில்டிங்கள் கட்டியிருக்கிறோம், நிறைய கட்டலை அந்த சிமெண்ட்டை வச்சு. ஏன் அது அப்படின்னா அதிகமாக சிட்டியில் இருக்கிறவங்க அந்த சிமெண்ட்டை அதிகமாக யூஸ் பண்ண மாட்டாங்க. மற்றபடி வில்லேஜு கொஞ்சம் அவுட்டரில் இருக்கிறவங்க தான் இந்த சிமெண்ட் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சிட்டிக்குள்ளே அந்த சிமெண்ட் அதிகமாக யூஸ் பண்ணல, ஒரு சில இடங்களில் மட்டும் இருக்கு பார்த்தேன். இந்த சிமெண்ட் எப்படி, இது பயன்பாடு எப்படி அப்படி சொல்லலாம் கேட்குறாங்க நிறையா. இது இந்த சிமெண்ட் எதுக்காக இப்படி ரேட்டை குறைச்சி கொடுக்குறாங்க அப்படின்னா எல்லாமே நமக்காகத்தான். இது அரசாங்கம் அதாவது தனியார் ஃபேக்ட்ரியிலேருந்து இந்த சிமெண்ட்டை வாங்கி நமக்கு அதை ஒரு மலிவான விலையில் கொடுக்குறாங்க, நம்ம எல்லாம் பயனடையபடியாக. ஏன்னா சிமெண்ட் விலை அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் மக்களுக்கு கொஞ்சம் கம்மியான ரேட்டில் கொஞ்சம் சிமெண்ட் கொடுக்கறதுக்காக இந்த மாதிரி தனியாரில் வாங்கி நமக்கு மலிவான விலையில் நமக்கு கொடுக்குறாங்க. அதை நம்ம தாராளமாக யூஸ் பண்ணலாம். இது பிபிசி சிமெண்ட் தான், ஓபிசி கிடையாது, பிபிசி, போர்ட்லாண்ட் போஸ்டனா சிமெண்ட் சொல்லுவாங்க. பிபிசி சிமெண்ட் தான் இது. சிமெண்ட்டுடைய தரம் எதுவும் குறையுமா அப்படின்னு பார்த்தா அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற அந்த பிபிசி கிரேடு தான். இப்போ ஓபிசிங்கிறது இந்த கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்டுக்கு மற்றும் குயிக்காக செட் ஆகிற மாதிரி சிமெண்ட் தான் ஓபிசி சிமெண்ட் இருக்கும். காங்கிரீட்டுக்கு தான் அது அதிகமாக அதை பயன்படுத்துகிறாங்க. நம்ம சாதாரணமாக நம்ம கேஷுவலாக யூஸ் பண்ணுற சிமெண்ட் பார்த்திங்கன்னா பிபிசி சிமெண்ட் தான். இதுதான் நம்ம யூஸ் பண்ணுறோம். இந்த அம்மா சிமெண்ட்டுமே அதே தான். இதுக்குன்னு தனியாக தரம் குறைச்சி தயாரிக்கிற சிமெண்ட் கிடையாது. இது ஏற்கனவே தயாரிக்கிற ஃபேக்ட்ரியிலேருந்து இந்த பேக்கு இந்த பையை அவங்க நிரப்பி நமக்கு இதை கொடுக்குறாங்க. மற்றபடி தரம் இது எந்த ஒரு மாற்றம் கிடையாது. நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம், நல்லா தான் இருக்குது. கட்டு வேலைக்கு யூஸ் பண்ணியிருக்கோம், பூச்சிக்கு யூஸ் பண்ணியிருக்கோம், காங்கிரீட்டுக்கு யூஸ் பண்ணியிருக்கோம், எல்லாமே நல்லா தான் இருக்குது. அதனால் நம்ம தாராளமாக இதை நம்ம பயன்படுத்தலாம். இதில் நம்ம செய்யும் போது என்ன அப்படின்னா கொஞ்சம் அந்த மிக்சிங் ரேஷியோ மட்டும் நம்ம கொஞ்சம் குறைச்சிக்கலாம். இப்போ ஒரு 10 தட்டு மண் போடுறோம் அப்படின்னா ஒரு 9 தட்டு போடுங்க, இல்லை ஒரு 8 தட்டு போடுங்க. கொஞ்சம் கலவை விகிதத்தை மட்டும் கொஞ்சம் குறைச்சிட்டிங்கன்னா நமக்கு நல்லாயிருக்கும். குறைக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனாலும் நமக்கு கொஞ்சம் நல்லா தரம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா கொஞ்சம் கலவை விகிதத்தை நம்ம கொஞ்சம் குறைச்சிக்கலாம். ஒரு 10 தட்டு போடுற இடத்துல ஒரு 8 தட்டு போட்டுக்கலாம். அதே மாதிரி பூச்சுக்குமே பிளாஸ்டிக் ஒர்க்குக்குமே ஒரு 2 தட்டை குறைச்சிக்கலாம். ஒரு 18 தட்டு போடுறோம் அப்படின்னா ஒரு 16 தட்டு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி கலவை விகிதத்தை குறைக்கிறதுனால நமக்கு தரம் அதிகமாகிடும். ஏன்னா மணலை குறைச்சிடும், சிமெண்ட் அதிகமாக இருக்குது. அதனால் தரம் குறையிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. மற்றபடி காங்கிரீட் போடும்போது அதுக்கும் அதே மாதிரி பார்த்துக்கோங்க. கட்டுறதுக்கு, பூசுறதுக்கு, அடுத்து காங்கிரீட் போடுவதற்கு எல்லாத்துக்குமே கொஞ்சம் ரேஷியோ கொஞ்சம் குறைச்சி போட்டுருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா காங்கிரீட் இப்போ நார்மலாக சின்ன ரூம் அப்படின்னா ஒரு 15 நாள், கொஞ்சம் ஹால் கொஞ்சம் பெருசாக இருக்குது அப்படின்னா 21 நாள் வரைக்கும் பலகையை பிரிக்காமல் இருக்கும். இது எக்ஸ்ட்ரா ஒரு 4-5 நாள் வச்சுக்கோங்க, அவ்வளோதான். இது நம்ம இப்படி செய்வதன் மூலமாக, அதாவது இப்படி செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு சிலர் பயப்படுகிறதுனால இந்த மாதிரி மெத்தடை நம்ம கொஞ்சம் ஃபாலோ பண்ணிட்டோம்னா நமக்கு அது நமக்கு ஒரு மன நிறைவாக இருக்கும். அதனால் நீங்கள் அரசு சிமெண்ட்டு உபயோகப்படுத்துறதுனால எந்த ஒரு தவறும் கிடையாது. தாராளமாக யூஸ் பண்ணுங்கள். மற்றபடி ஒரு சிலர் என்ன செய்கிறாங்கன்னா கட்டுறதுக்கு, பூசுறதுக்கு மட்டும் இந்த சிமெண்ட்டை வாங்கிட்டு பயன்படுத்திட்டு காங்கிரீட் போடும்போது என்ன செய்கிறாங்க அப்படின்னா
ஓபிசி சிமெண்ட் வாங்கிட்டு ஓபிசி இதுவும் ரெண்டு கலந்து மிக்சிங் பண்ணி போகிறாங்க. அது ஒரு முறை, இது ஒரு முறை. அப்படி மிக்சிங் பண்ணி போடும்போது அது எந்த அளவுக்கு ஒர்த்தபுளாக இருக்குன்னு சொல்லி நம்ம சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா அது வந்து ஓபிசி கிரேடு அது காங்கிரீட்டுக்காக அது தயாரிக்கப்பட்ட சிமெண்ட். அதனுடைய அந்த க்யூரிங் பண்ணுற அந்த டைமிங், செட் ஆகிற டைமிங்கும் இதனுடைய டைமிங்கும் கொஞ்சம் வித்தியாசப்படும், கண்டிப்பாக வித்தியாசப்படும். ஏன்னா அது காங்கிரீட்டுக்காக மட்டும் தயார் பண்ணுறது. அதனால் ஒன்று அரசு சிமெண்ட்டில் போடுறதா இருந்தால் அரசு சிமெண்ட்டே காங்கிரீட்டில் போடுங்க. இல்லைன்னா வேறு சிமெண்ட் நீங்கள் வேறு எதுவும் முன்னணியில் இருக்கிற சிமெண்ட் நீங்கள் வாங்க மாதிரி இருந்துச்சுன்னா அப்படி வாங்கிக்கோங்க. தயவு செஞ்சு ரெண்டையும் கலந்து போட வேண்டாம். அது 5 மூடை, இது 5 மூடை அந்த மாதிரிலாம் போடாதீங்க. ஒன்று ஓபிசி கிரேடுக்கு போயிருங்க, இல்லைன்னா இந்த சிமெண்ட்டை வச்சே போட்டுருங்க. கொஞ்சம் மணலை மட்டும் கொஞ்சம் குறைச்சி போடுங்க. மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் தாராளமாக வாங்கி பயனடைங்க. இந்த வீடியோவை குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் தெரிவிங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். தேங்க்யூ.